Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஓன் வாய்ஸ் வீடியோவில் அண்ட் இட்ஸ் நாட் பியூர்லி ப்ரொமோஷனல் வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட கசினோட கிராக்கர் ஷாப் பற்றி பார்க்க போகிறோம். ரீசெண்டாக சிவகாசியில் இருக்கிற என்னோட கசினோட கிராக்கர் ஷாப்பை விசிட் பண்ணிடுவாங்க. அவங்க தீபாவளிக்கு வேறு லெவலில் ஸ்பீடாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சரி, அங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா, ரீட்டைல் ப்ரைஸில் 80% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் செப்டம்பர் 30க்கு முன்னாடி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு 85% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட கிராக்கர்ஸ் கிஃப்ட் பேக் எல்லாமே நிறைய விதமாக இவங்களே ஓனாக கஸ்டமைஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதெல்லாம் எந்த மாதிரி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே அவங்களோட ஐடி மென்ஷன் பண்ணுறேன், போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அண்ட் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை நான் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன், அது கூட நீங்கள் செக் அவுட் பண்ணி போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஹைதராபாத், மைசூர் அப்படி நிறைய சிட்டிஸ்க்கு இவங்ககிட்ட டெலிவரி ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த தீபாவளியை குவாலிட்டியை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மிராக்கல் கிராக்கர்ஸில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி நிறைய ஆஃபர்ஸோடு அள்ளிட்டு போங்க.